அப்புறம் பாலாஜி சார் நீங்க வந்து ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணீங்க இல்லையா? இப்போ இன்னையோட வந்து கிளாஸஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா? எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சிட்டோம். இது வந்து எப்படி இருந்தது கிளாஸஸ் உங்களுக்கு? எப்படி என்ன மாதிரி எதிர்பார்த்தீங்க? நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு இருந்துச்சா? ஆன்லைன்ல வந்து எப்படி கத்துக்க முடிஞ்சிச்சா? இன்டராக்ட் பண்ண முடிஞ்சிச்சா? எப்படி இருந்தது அப்படிங்கறது உங்க வியூஸ் வந்து ஷேர் பண்ணுங்க. ஓகே சார், நான் வந்து சென்னையில இருந்து பேசுறேன். எனக்கு ஆன்லைன் கிளாஸ் படிக்க ரொம்ப ஆசை இருந்தது. பட் கிளாஸ் வைஸ் நான் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, எப்படி உங்களுக்கு புரியுமா புரியாதான்னு. பட் கிளாஸ் ஸ்டார்ட் ஆக எனக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது, எனக்கு புரிஞ்சுது. ரெண்டாவது அதை வந்து நம்ம டே டு டே நம்ம மொபைலில் பார்க்கும்போது நம்மளுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிச்சது. அதே மாதிரி எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், பேசிக் நல்லா புரிஞ்சதுனால ஒவ்வொரு காம்பனண்ட்டும் என்னென்ன ஃபங்க்ஷன் ஆகுன்றது நல்லா தரவாக புரிஞ்சுது எனக்கு. அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணும்போது 90% நம்மளால எல்லா ஃபால்ட்டுமே டயக்னோஸ் பண்ண முடிஞ்சது. ஓகே ஓகே ஓகே. ஆன்லைன் வந்து உண்மையிலே நான் எதிர்பார்த்தோட எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையா இருந்தது. ஓகே 90% எனக்கு சாட்டிஸ்ஃபையா இருந்தது. ஓகே சூப்பர் சூப்பர். எனக்கு நல்லா இருந்தது. ஓகே ஃபைன் ஃபைன். ரொம்ப தேங்க்ஸ் சார். ஓகேங்க ஃபைன். அபூபக்கர் உங்க வியூஸ் வந்து ஷேர் பண்ணீங்க. நேம் வந்து முகமது அபூபக்கர். நாங்கள் புளியங்குடியில வந்து மொபைல் ஷாப் ஆல்ரெடி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் அப்டேட் வந்து கொஞ்சம் தேவைப்படுச்சு. முன்னாடி வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கனாலும் ஒரு சில புது மாடல் இருந்து சில கம்ப்ளைண்ட் ஐடென்டிஃபை பண்ணுறதுலாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. இந்த ஆன்லைன் கிளாஸுக்கு பார்த்தேன், சரி அவங்க யூடியூப் வீடியோஸ்லாம் ஃபாலோ பண்ணேன், நல்லபடியாக நாலேஜாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருந்ததுனால ஜாயின் பண்ணேன். இப்போ அவங்கள்ட்ட வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கு. மேக்ஸிமம் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தாராளமா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க கொடுக்குற ஃபீஸை விட உங்களுக்கு ஏர்ன் பண்ணி தரக்கூடிய அளவுக்கு கண்டிப்பா நாலேஜ் இருக்கும். கண்டிப்பா நான் வந்து இப்பதான் புதுசா கடை ஓபன் பண்ணிருக்கேன். ஆல்ரெடி ஏற்கனவே 2 இன்ஸ்டியூட்ல படிச்சேன், ஆனா அந்த அளவுக்கு என்னால அங்க நாலேஜ் கெயின் பண்ண முடியாது. சாரோட வீடியோஸ் வந்து நான் ரெகுலரா பார்ப்பேன், யூடியூப்ல அடிக்கடி பார்ப்பேன். அதுல இன்ஸ்பயர் ஆகி சார்கிட்ட எப்படியாவது ஒரு கனெக்ஷன் வச்சுக்கிறணும், அவர்கிட்ட ஒரு ஸ்டூடெண்டா நான் சேரணும் அப்படின்ற ஆசை எனக்கு ரொம்ப நாளாவே இருந்துச்சு. சரி, நம்ம தான் ஏற்கனவே படிச்சிருக்கோமே, அதை வச்சு நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஷாப் ஓப்பன் பண்ணி ரன் பண்ணேன். பட் எனக்கு வர சில ஃபால்ட் வந்து காமனா வர ஆரம்பிச்சிருச்சு. அதோட எனக்கே ஒரு ஃபியர் இருந்துச்சு, என்னென்ன செய்வோம், இதுக்கு மேல நம்ம ரன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபியர் இருந்துச்சு. அதோட அந்த சேம் டைம்ல வந்து சாரும் ஆன்லைன் கிளாஸ் நான் வந்து கண்டக்ட் பண்றேன், வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் பண்ணி கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியா இருந்துச்சு. உடனே பார்த்த உடனே சாருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்களும் ஓகே இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் சொன்னாங்க. நான் வந்து இல்லை, இப்போ கிளாஸும் இப்போ ஜாயின் பண்ணி இப்போ கோர்ஸும் முடிஞ்சிருச்சு. ரொம்பவுமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கேன். ப்ளஸ் இன்னும் எனக்கு வந்து இதில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னா பேக் அண்ட் சப்போர்ட். சாரோட மூலயமா எனக்கு நிறையவே ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. நான் என்ன டவுட் கேட்டாலுமே சார் வந்து ஹெசிடேட் பண்ணாமல் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. ப்ளஸ் டீம் மெம்பர்ஸும் அந்த அளவுக்கு எனக்கு ரொம்பவுமே ரெஸ்பாண்ட் பண்ணனால அது ஒரு ஃபேமிலியா நாங்க இப்ப ரன் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. நான் என் பேர் கண்ணன், நான் தாம்பரத்துல இருந்து கோர்ஸ்ல ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் நிறைய ஐசி மாத்திருக்கேன், பட் எதுக்காக அப்படின்லாம் ஐடென்டிஃபை எல்லாம் பண்ணல. மாத்தினா சரியாயிடும் அப்படி ஒரு புத்துமதிப்பா மாத்திட்டு இருந்தேன். பட் ரொம்ப நாளா உங்க வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். சரி, ஆன்லைன் உங்ககிட்ட நேர்ல கிளாஸ் போறதுன்னு தான் ஆசைப்பட்டேன். ஏன்னா எனக்கு 3 ஷாப் இருக்கிறதுனால வர முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் ஒரு டெக்னிக். அப்ப இருக்கும்போது நீங்க ஆன்லைன் சொன்ன உடனே தான் சரி ஓகே அப்படின்னு நான் தான் லாஸ்டா ஜாயின் பண்ணேன். நாளைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்க நைட் 11 மணிக்கு ஃபீஸ் பே பண்ணேன். ஜாயின் பண்ணேன். எனக்கு ரொம்ப ஃபுல்ஃபில்லா இருந்தது. எனக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்ன பார்க்கணும், பேட்டரிக்கு எனக்கு என்ன பார்க்கணும் எதுவுமே தெரியாம இருந்தது. ஜஸ்ட் சார்ஜிங் மின் மாற்றுவோம், பேட்டரி போடுவோம், டிஸ்பிளே மாற்றுவோம், இல்லை சில வீடியோ பார்த்து நெட்வொர்க் ஐசி கம்ப்ளைண்ட் இது மாற்றினா சரியாகும் அப்படின்னு தான் தெரியும்னா இதெல்லாம் ட்ராக் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து இந்த கிளாஸ் மூலியமா தான் கத்துக்கிட்டேன். சூப்பர். அப்புறம் என்னோட பேட்ச்மேட்ஸ் எல்லாருமே நல்லா ஹெல்ப் பண்றாங்க. ஏதாவது ஒரு சின்ன டவுட்ஸ்னா இது பண்றாங்க. சாரும் சப்போர்ட் பண்றாப்ல. நான் சாருன்னு சொல்ல மாட்டேன், ப்ரோ நல்லா சப்போர்ட் பண்றாப்ல. ப்ரோன்னு சொல்லாதீங்க, எனக்கு கோவம் வந்ததுங்க ப்ரோன்னு கேட்டால. என்னன்னு தெரியலங்க, என் பேர் சொல்லி கூப்பிடுங்க. நீங்க இத்ரிஷன் பேர் சொல்லி, சையதுன்னு பேர் சொல்லி கூப்பிட்டுருங்க. ஓகே, என்னோட ஃப்ரெண்டு அவர் நல்லா சப்போர்ட் பண்றாரு. என்னோட ஃப்ரெண்டு நல்லா சப்போர்ட் பண்றாரு. எனக்கு ஓகே, ஆன்லைன் கிளாஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்து ஆஃப்லைன் போனா கூட இந்த அளவுக்கு இது பண்ணான்னு தெரியல, எனக்கு நல்லா தான் கத்துக்கிட்டேன். சரி, ஓகே. இப்போ வந்து இண்டிவிஜுவலா உங்களுக்கு இண்டிபெண்டண்டா வந்து ட்ரேஸ் பண்ண முடியுது, ஒரு ப்ராப்ளம் எங்க இருந்து வருது என்ன பண்ண சொல்லி ட்ரேஸ் பண்ண முடியுது இல்லைங்களா? சரி, ஓகே, சூப்பருங்க. என் பேர் இம்ரான். ஒரு 5-6 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஃபீல்ட்ல. ப்ராக்டிக்கலா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், தியரிட்டிக்கலா அதை பத்தி நாலேஜ் இல்லாம இருந்தாங்க.
ஓகே ரொம்ப நாளா சேசாரோட வீடியோஸ்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். அது ஓகே அதுவும் நிறைய கற்றுக்கிட்டேன். சரி அதுலேயே அவ்வளோ கற்றுக்க முடியுது, ஆன்லைனில் தான் இன்னும் கற்றுக்கலாம் சொல்லி ஜாயின் பண்ணேன். சரிங்க ஜாயின் பண்ணி சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இதுதான் இப்போ கொஞ்சம் தியேட்டிக்கலாக என்ன பண்ணுறேன்னு கொஞ்சம் புரியுது. ஏன்னா தெரிஞ்சு செய்யறோம், என்ன செய்யறோம் சொல்லி தெரிஞ்சு செய்யறோம், என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன் இல்லையா? ஒரு ஃபோனை அப்ரோச் பண்ணுறது, ஃபோன் வந்தால் லைனாக ஏதாவது ஒரு ஓப்பன் பண்ணி செக் பண்ணுவோம். இப்போ வந்து எப்படி ஸ்டார்டிங்லேருந்து எப்படி அப்ரோச் பண்ணுறது தெரியும். ஓகே ஓகே. இப்போ இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்த ப்ராப்ளம் நீங்க பார்த்ததுல ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து டிஃபரன்ஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு? ஐ மீன் இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஸ்பெசிஃபிக்கா எந்த ப்ராப்ளமோ அதை செக் பண்ணா சூப்பர். என்னோட நேம் ராஜன். நான் வந்து மவுண்ட் ரோட்ல தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். 8 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஒரு கடையில. ஆனா அப்படியே யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்து ஏதோ ஒரு அளவுக்கு கத்துக்கிட்டேன். ஆனா ஏன் பண்றேன் எதுக்கு பண்றதுலாம் தெரியாது. இந்த ட்ராக் இது டேட்டா லைனோ வோல்டேஜ் லைன்லாம் சுத்தமா தெரியாது. ஏதோ ஒன்று போகுது, யூடியூப் பாக்குறோமா, ஐசிஐ மாத்திரம் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா நான் யூடியூப் வீடியோஸே பாக்குறது இல்லை. சூப்பர் சூப்பர். நானாவே ஸ்கீமேட்டிக்ஸ் ஒரு ஐடியா வந்துருச்சு. ஹார்ட்வேர் சொல்யூஷன் இப்ப அவ்வளவா பாக்குறது இல்ல. ஸ்டெப் பை ஸ்டெப் மைண்ட் செட் கொஞ்சம் மாத்திட்டேன். எடுத்தோடனே ஸ்ட்ரைட்டா சிபியூ ஐசியா அப்படி போகாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா என்னென்ன ஃபால்ட்னு அனலைஸ் பண்ணி பாக்குற அளவுக்கு வந்திருக்கேன். இன்னைக்கே கிளாஸ் முடியுதுன்னு ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். இல்லைங்க, நான் முதல்ல சொன்ன மாதிரி அதாவது அபிஷியலா தான் கிளாஸ் முடிஞ்சிருக்கே தவிர உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது டாபிக் வந்து எனக்கு வந்து ரீக்ளாஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா தாராளமா வந்து நீங்க வரப்போறது இல்லை. இப்போ வந்து கிளாஸ் பண்ணோம்னா கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே தவிர ஆன்லைன் அப்படி இருந்தாலும் நம்ம எப்பனாலும் 1 hour ஒரு 2 hour வந்து தாராளமா வந்து நம்ம கிளாஸ் அரேஞ்ச் பண்ணி வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? நான் அருண் பிரகாஷ், நான் திருச்சியில இருந்து பேசுறேன். சார்கிட்ட இந்த கிளாஸ் அட்டன் பண்றதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா எனக்கு பேசிக்கா தான் தெரியும். ஸ்பீக்கரு, மைக்கு, டிஸ்பிளே மாற்ற தான் தெரியும். மற்றபடி அப்புறம் மீதி ஏதாச்சும் ஃபால்ட்டு வந்தால் யூடியூப் பார்த்துட்டு தான் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நமக்காக ஒரு யோசனை, எதனால மாத்திரம்னு தெரியலை. இது இன்டெப்த்தாக யார்கிட்ட கற்றுக்கலாங்கும் போது சார் வீடியோ நிறையா பார்த்துருக்கேன். சரி சார் அந்த டைமில் இந்த ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொன்னோன்னே நான் யோசிக்கவே இல்லை. டக்குன்னு அன்னைக்கே நான் கால் பண்ணி அவர்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ ஜாயின் பண்ணதில் இப்போ என்னென்னா அவர்கிட்ட நிறையா இன்புட்டு கொடுக்குறாங்க. நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கற்றுக்கலாம். ரொம்ப அட்வான்ஸாகவும் இருக்குது. நமக்கு என்ன வேணுமோ சொல்லித்தராங்க. நம்ம இப்போ லேட்டஸ்ட் மொபைல் வரைக்கும் எல்லாமே நம்ம என்ன வேணுமோ அதை சொல்லி கேட்டு கற்றுக்கலாம். நாங்களும் நிறையா இந்த டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பேசிக்காக இப்போ செல்ஃபோன் ஓப்பன் பண்ணாமல் வர்ற மொபைலை எப்படி எந்த பேஸ்லேருந்து எப்படி உள்ளே போகணும், எதை செக் பண்ணணும், அது வந்து கிளியராக இருக்குது. இப்போ நம்ம வந்து எந்த ப்ராப்ளம் வந்தாலும் பேசிக்காக எதுலேருந்து போனால் எப்படி ஷார்ட் அவுட் பண்ணி அதை கிளியர் பண்ணலாங்கிற ஃபுல் மெத்தடும் சொல்லி தந்துட்டாங்க. அதனால 100% சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கிளாஸ். ரொம்ப தேங்க்யூ அருண் சார். தேங்க்யூ அருண் சார். என் பேர் வந்து விஜய். நான் சென்னையில கடை வச்சிருக்கேன். 4 வருஷமா ஒர்க் பண்றேன். ஓகே. நிச்சயமா தான் யூடியூப்ல பார்த்து தான் பண்ணுவேன். அவங்க என்ன பண்றாங்களோ அதே மாதிரி பண்ணி ரெடி ஆயிடுச்சுன்னா இல்ல மொத்தமா சில்லி பிடிச்சு மொத்தமா ஹீட் காட்டுறது அந்த மாதிரி ஆனா ஓகே அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் சாரோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துல எனக்கு அவர் டீச் பண்ற விதம் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால சரி ஜாயின் பண்ணுவோம். ஏன்னா கடை விட்டனால வர முடியாது. ஜாயின் பண்ணேன். மேக்சிமம் இப்போ வர போன் மேக்சிமம் 10 போன் வரல, கண்டிப்பா அதுல 9 போன் நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். கண்டிப்பா அந்த அளவுக்கு எனக்கு டீச்சிங் இருக்கு. எத்தனை முறை கேட்டாலும் சார் எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியா இருப்பாரு. நம்ம கேட்கறதுக்கு நம்மளுக்கு மைண்ட் செட் இருந்தா போதும். விஜய் சார், நீங்க வந்து முடிச்சிட்டு போயிட்டு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 6 month மேல ஆயிருக்கும் இல்லையா விஜய் சார்? 4 months ஆயிடுச்சு சார். 4 months மேல ஆயிடுச்சு. ஆஃப்லைன் வந்து பண்ணீங்க. நீங்க முடிச்சிட்டு போனதுக்கு அப்புறமா ஏதாவது டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணீங்களா, இல்ல எப்படி வந்து அதை டேக்கிள் பண்ணீங்க? நம்ம கிட்ட வந்து சப்போர்ட் எப்படி இருந்தது நூன் கம்ப்யூட்டர்ஸ்ல இருந்து? இப்போ வந்து இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்றது அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றது ஒரு அந்த வியூஸ் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க விஜய் சார். முதல்ல நீங்க வந்து முடிச்சிட்டு ஃபீல்டு இல்ல இப்ப நம்ம கிளாஸ் நடத்தும் போது பார்த்ததுக்கும் நீங்க ஃபீல்ட்ல போய் ஒர்க் பண்றதுக்கும் என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ்லாம் கண்டிப்பா டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணி இருப்பீங்க இல்லையா? ஏன்னா வந்து பண்ணிருப்பீங்க. அது எப்படி டேக்கிள் பண்ணீங்க, சப்போர்ட் எப்படி இருந்ததுன்ற மாதிரி? சார் டிஃபிகல்ட்டிஸ்னா ஒண்ணும் கிடையாது, எக்ஸ்ட்ரா பூஸ்ட் தான். டிஃபிகல்ட்டிஸ்லாம் ஒண்ணும் கிடையாது. முதல்ல தெரியாத விஷயத்த நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்க. ஏன்னா ஹார்ட்வேர்ல வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து நாங்க இருக்கிறது பேசிக் லெவல்ல தான் நாங்க போனோம். அது ஹார்ட்வேர் நாலேஜ் இல்லாம தான் போனோம்னு சொல்றேன். உண்மையை சொல்லணும்னா
ஓகே அதுக்கப்புறம் நம்ம இங்க கிளாஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பயங்கரமான பூஸ்ட் லெவல் தான். அது என்ன சொல்றதுன்னா ஸ்கிமேட்டிக்ஸ் இருந்தாலுமே ஸ்கிமேட்டிக்ஸ் இல்லாமலே பாக்குறது எப்படின்னு சொல்லி கொடுத்த அளவுக்கு நாங்க பார்த்துட்டு வந்தோம். சூப்பர் சூப்பர் விஜய் சார். ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம அந்த வோல்டேஜ் எங்க ஸ்பெட் ஆகுது, பிஎம்னா என்ன, பிஎம்ஐனா என்ன, இஎம்சினா என்ன, சிபியூனா என்ன, அது எப்படி ஸ்டோரேஜ் ஆகுது, எப்படி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிருக்காங்க, இதெல்லாமே வந்து நாலேஜ் வந்து உங்ககிட்ட இருந்து அந்த நூன் கம்ப்யூட்டர்ஸ்ல நம்ம கெயின் பண்ணிருக்கோம். இதுவே நாங்க பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனா நாங்க எடுத்துக்கிறோம் சார். ஓகே சார், தேங்க்யூ சார். நீங்க முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நல்லா பேக்கப் கொடுக்குறீங்க, அது ரொம்ப நல்லா இருக்கு சார். இது ஓகே ஓகே சார், ஓகே சார், தேங்க்யூ சார், தேங்க்யூ சார். இப்போ இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து நான் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணது வந்து யூஸ்ஃபுல்லா இருந்ததுங்களா, எப்படி இருந்தது, ஒரு ரிவிஷன் மாதிரி இருந்ததுங்களா, இல்ல ஏதாவது புது விஷயம் சொல்லுங்க, புது விஷயம் ஏதாவது கத்துக்கிறதுக்கு கிடைச்சதுங்களா? ஏன்னா வந்து கான்ஸ்டன்டா நானும் கூட இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்கேன் இல்லையா? ஆமா சார், ஆமா சார். அத பத்தி இது வந்து எப்படின்னா ஆன்லைன், இப்ப ஆன்லைன் நீங்க எடுத்து பாத்தீங்களா, அது என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா நேர்ல பாக்குறதே வந்து ஒரு பெரிய விஷயம். இது வந்து ஆன்லைன் வந்து எக்ஸ்ட்ரா பூஸ்டப் தான் நான் ஃபீல் பண்றேன். எக்ஸ்ட்ரா பூஸ்டப்னா எப்படி சொல்றதுன்னா, இதெல்லாம் வந்து நாங்க ஆன்லைன்ல நீங்க இதெல்லாம் நீங்க சொல்லி தரீங்களா அப்படின்றது வந்து நாங்க ஆச்சரியமா பாக்குற மாதிரி இருக்கு. ஆஃப்லைன்ல நடத்துனது கண்டென்ட். ஆமா ஆமா, புரியுது புரியுது, எனக்கு கண்டென்ட் இன்னும் வந்து ஸ்பெஷலா தெரியுது எங்களுக்கு. இதுல நீங்க ஆன்லைன்ல ஆஃப்லைன்ல பாத்தீங்கன்னா நம்ம வந்து அந்த இமேஜஸ் எல்லாம் பார்த்து பக்கத்துல நீங்க ஒவ்வொரு இமேஜஸும் ரொம்ப க்ளோஸ்ல போய் எங்களுக்கு சொல்லி தரும் போது இன்னும் எங்களுக்கு நல்லா பூஸ்டப்பா இருக்கு சார் இதுல. ஓகே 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 பாலாஜி சார். ஆஃப்லைன் கேன்சல் பண்ணி இனிமேல் ஆன்லைன்லயே வச்சிரலாமா? நல்லதுதான் சார், ஒன்னும் பிரச்சனை இல்ல. அப்படி இல்ல, என்னன்னா பிகினரா இருந்தோம் அப்படின்னா ஆன்லைன்றது கொஞ்சம் கஷ்டமாயிரும். ஆல்ரெடி நம்ம எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால நமக்கு வந்து புரிஞ்சுக்க முடியுது, இன்டராக்ட் பண்ண முடியுது. அப்சல்யூட் பிகினரா இருக்கும், நமக்கு வந்து பேசிக் லெவல் ஒரு ஐசி மாத்திர கூட தெரியல அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து இப்போ நான் என்கிட்ட வந்து நிறைய மாதிரி அந்த மாதிரி வந்து கேட்கறாங்க. 2 நாள் முன்னாடி கூட கேட்டிருந்தாங்க, 2-3 பேர் கேட்டிருந்தாங்க அந்த மாதிரி. எனக்கு வந்து வரதுக்கு கஷ்டமா இருக்கு, இல்ல வீக்கெண்ட்ல நடத்துங்க, இல்ல ஆன்லைன்ல நடத்துங்க அப்படின்னு சொல்லி நானே வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து எனக்கே நல்லா தெரியும் அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது, கஷ்டமா இருக்கும் சொல்லி இருக்கும் அப்படின்றதுனால நானே வந்து தெளிவா வந்து சொல்லிட்டேன். ஸோ அதுதான் வந்து நான் உங்ககிட்ட கேட்டேன். நீங்க வந்து ஆஃப்லைன்ல வந்து பாத்திருக்கீங்க, ஆன்லைன்ல வந்து பாத்திருக்கீங்க கிளாஸஸ். ஸோ வந்து எப்படி இருந்தது, டிஃபரன்ஸ் வந்து ஏதாவது இருந்துச்சுதா? அதுதான் வந்து மெயின் கொஸ்டின். சார் ஆன்லைன் நீங்க இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் சார், ஆன்லைன் பாத்தீங்கன்னா சார் நீங்க வந்து ஆஃப்லைனும் ஆன்லைனும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆன்லைன்ல நல்லா இருக்கு, ஆஃப்லைனும் நல்லா தான் இருக்கு. எங்களுக்கு வந்து ரெண்டுமே வந்து ஒரு நல்ல டீச்சிங் லெவல்ல வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது சார். ரெண்டுமே பெட்டர் தான், ரெண்டுமே இதுல எந்த டிஃபரன்ஸ் கிடையாது. பட் ஆனா ஆஃப்லைன்ல நான் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு வந்து ரொம்ப நியரஸ்டான ஒரு ஆன்சர்ஸ் வேணும்னா ரொம்ப ஈஸியா டக்குன்னு கேட்கறோம். ஆஃப்லைன்ல கொஞ்சம் வெயிட் பண்ணி பாக்குற மாதிரி இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல சார். ஓகே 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 சார், ஓகே சார். பிராக்டிகல்ஸ் வந்து நம்ம பிராக்டிகல்ஸ் இல்ல, அது போக என்னன்னா எங்க கஸ்டமரே அட்டெண்ட் பண்ணிட்டு நாங்க ஸ்பாட்ல வந்து நீங்க ஆஃப்லைன்ல பார்த்தா நான் உங்கள்ட்ட வந்து ஸ்டே பண்ற மாதிரி ஆயிருது. இப்போ இது ஆஃப்லைன்ல பாத்தீங்கன்னா கஸ்டமரே அட்டெண்ட் பண்ற மாதிரி இருக்கு. ஸ்பாட்ல வர ரைஸ் ஆகிற டவுட் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து கேட்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கு சார் எங்களுக்கு. ரைட் சார், ரைட் சார், ரைட் சார், ஃபைன் சார், ஃபைன் சார். தேங்க்யூ விஜய் சார், தேங்க்யூ விஜய் சார். தேங்க்யூ சார், தேங்க்யூ. ஓகே. என் பேர் கலீல் முகமது, சென்னையில இருக்கேன். ஸோ நான் இங்கே என்ன புதுசாக கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அட்வான்ஸ் எலக்ட்ரானிக்ஸுங்கிறது இங்கே ரொம்ப நல்லா இருந்தது. அட்வான்ஸ் எலக்ட்ரானிக்ஸில் நான் நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி நான் கோர்ஸ் பண்ணியிருக்கேன், பட் எனக்கு அங்கே எதுவும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குல்ல. ஸோ இங்கே நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, ஹோம் கம்ப்யூட்டர்ஸில். ஓகே, இப்போ டிஃபரன்ஸ் தெரியுதுங்களா? ஒர்க் பண்ணும்போது உங்களை அதாவது கற்றுக்கிறதுன்றதை விட அதை வந்து அப்ளை பண்ண முடியுதா, அதுதான் முக்கியம். இப்போ இந்த கான்செப்ட் வந்து இங்கே இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களால் வந்து டிஃபரன்ஸ் பண்ண முடியுதுங்களா, பார்க்க முடியுதுங்களா? ஆமா, கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். ஓகே ஃபைன் கலீல் பாய். சரி, ஓகே.